எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி முட்டைக்கோஸில் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ எப்படி செய்து நம்ம பார்க்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், தண்ணி கொதிக்கிட்டு உள்ள காய் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அவ்வளோதான், 4 நிமிஷம் ஆகுது, போதும், நம்ம எடுத்துடலாம். அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு பட்டை சேர்க்குறேன். 2 லவங்கம் சேர்க்குறேன். 2 ஏலக்காய். ஒரு பிரியாணி எண்ணெய் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் சீரகம். 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். கொஞ்சமாக இஞ்சி சேர்க்குறேன். 8 பல்லு பூண்டு சேர்க்குறேன். 20 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். இப்போ தக்காளி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 6 நிமிஷம் ஆகுது. 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், எடுத்துடுறேன், போதும். இப்போ சூடு அவ்வளோ இல்லை, சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் அரைச்சிட்டேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம். 1 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இப்போ வெங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷம் ஆகுது. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள். 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நம்ம அரைச்சி வச்சு டேஸ்ட்டு சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது மிக்ஸ் பண்ணி சேர்த்துறேன். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கிளாஸ் தண்ணி சேர்த்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்முடைய காயும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துறேன். அவ்வளோதான், நான் மீடியம் ஃப்ளேமில் 6 நிமிஷம் கொதிக்க விட்டேன். அவ்வளோதான், நம்முடைய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.